துயருறுவோரின் கீதங்கள். சங்கீதம் 37. ஆண்டவரே, நீர் சினம் கொண்டு என்னை கடிந்து கொள்ளாதேயும், சீற்றம் கொண்டு என்னை தண்டியாதேயும். ஏனெனில் உம் அம்புகள் என்மேல் பாய்ந்தன, உம் திருக்கரத்தின் தண்டனையும் என்மேல் விழுந்தது. நீர் சினம் கொண்டதால் என் உடலில் நலமே இல்லை. என் பாவத்தால் என் எலும்புகள் எல்லாம் நெக்கு விட்டு போயின. என் குற்றங்கள் என் தலைக்கு மேல் பெருகி எழுந்தன. பெரும் சுமை போல் என்னை மிகவே நசுக்குகின்றன. என் காயங்கள் அழுகி நாற்றமெடுக்கின்றன. இதற்கு என் அறியாமையே காரணம். தலை குனிந்து மிக தளர்வடைந்து நாளெல்லாம் துயரத்தில் மூழ்கி வாழ்கிறேன். என் இடுப்பெல்லாம் வீங்கி நலிவடைந்துள்ளது. என் உடலில் நலமான உறுப்பெதுவுமே இல்லை. நலிவடைந்து நான் மிக நொறுங்குண்டேன். என் நெஞ்சம் ஏங்கியதால் நான் தேம்பி அழலானேன். ஆண்டவரே, என் விருப்பம் எல்லாம் நீர் அறிந்துள்ளீர். என் புலம்பலை நீர் அறியாமல் இல்லை. என் நெஞ்சம் துடிக்கிறது. பலம் குன்றி போனேன். என் கண் பார்வை மங்கியே போயிற்று. என் நண்பர், என் தோழர் எல்லாருமே என் துன்ப நேரத்தில் தொலைவில் நின்றார்கள். என் உறவினரும் என்னை அணுகவில்லை. என் உயிரை பறிக்க தேடுவோர் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். எனக்கு தீமை செய்ய விரும்புவோர் கேடு வருமென அச்சுறுத்துகின்றனர். எப்போதும் எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்கின்றனர். யானோவெனில் செவிடன் போல் கேளாமல் இருக்கிறேன். ஊமை போல் வாய் திறவாமல் நிற்கிறேன். கேள்வியற்ற மனிதன் போல் ஆனேன். பேச்சற்றவனுக்கு நிகரானேன். ஆண்டவரே, என் நம்பிக்கையெல்லாம் உம்மீதே வைத்திருக்கிறேன். ஆண்டவராகிய என் இறைவா, என் மன்றாட்டை நீர் கேட்டருள்வீர். என் அடி சறுக்கும்போது என்னை பார்த்து மகிழ்ச்சியுற விடாதீர். எனக்கு எதிராய் பெருமை கொள்ள விடாதீர் என்று வேண்டுகிறேன். சறுக்கி விழும் நிலையில் இருக்கிறேன். என் வருத்தம் எந்நேரமும் என் கண் முன்னே இருக்கின்றது. என் குற்றத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் செய்த பாவத்தின் நிமித்தம் நான் பெரிதும் கவலையுற்றிருக்கிறேன். காரணமின்றி என்னை எதிர்ப்பவர்கள் வலிமை மிக்கவர்கள். அநியாயமாய் என்னை பகைப்பவர் பலராய் உளர். நன்மைக்கு தீமை செய்பவர் பலர். நான் நன்மையை கடைபிடிப்பதால் என்னை தாக்குபவர் பலர். ஆண்டவரே, என்னை கைவிடாதேயும். என் இறைவா, எனக்கு வெகு தொலைவில் இராதேயும். எனக்கு உதவி புரிய விரைந்து வாரும். ஆண்டவரே, என் மீட்பரே, விரைந்து வாரும். ஆமென்.